அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது சேனலில் கற்பூராதி தைலம் தயாரிப்பதை பற்றி பார்ப்போம். கற்பூராதி தைலம் மிக சிறந்த ஒரு தைலம். எதற்காக என்றால், கபம் போன்ற பிரச்சனைகள், நெஞ்சில் கபம் இருக்கின்றது என்று சொன்னால், குழந்தைகளுக்கானாலும் சரி பெரியவர்களுக்கானாலும் சரி, கொஞ்சம் கற்பூராதி தைலம் நெஞ்சிலும் முதுகிலும் பூசி கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த கபம் இலகி வரும். மட்டுமல்ல, வாதம் போன்ற நோய்கள் உள்ளவர்களுக்கும் உடம்பிலே பூசிக்கொள்வதற்கு, அதுபோல சகஜராதி, ஷீரபலா போன்ற தைலங்களுடன் இதையும் சேர்த்து பூசும் பொழுது அந்த வலி, இன்ஃப்ளமேஷன் போன்றவை குறைவதற்கும் நல்ல உபயோகம் உள்ள ஒரு தைலம். கற்பூராதி தைலம் தயாரிக்க தேங்காய் எண்ணெய் 2 லிட்டர் எடுத்திருக்கின்றோம். 2 லிட்டர் அளவுக்கு ஆன தைலம் தயாரிப்பதற்காக வேண்டி தேங்காய் எண்ணெய் 2 லிட்டர் எடுத்திருக்கின்றோம். ஓமம் ஓமம் ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். தீ வைக்கும் பொழுது கொஞ்சம் எண்ணெய் அடுப்பில் விட வேண்டும். அது ஒரு பூஜை போல. தீ மூட்டி எண்ணெய் சிறு கொதி வந்தவுடன் அதில் ஓமத்தை சேர்க்க வேண்டும். இந்த எண்ணெய் தயாரிக்க நிறைய நேரமெல்லாம் ஆகாது. காரணம், தேங்காய் எண்ணெயும் ஓமமும் மட்டும்தான் இதனுடைய இன்கிரீடியன்ட்ஸ். ஆகவே சீக்கிரமாகவே தயாராகிவிடும். எண்ணெய் கிட்டத்தட்ட தயாராகிவிட்டது. ஓமம் எண்ணெயோடு சேருவதற்காக நன்றாக இளக்கி கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட எண்ணெய் தயாராகிவிட்டது. இந்த மேலே வெள்ளையாக தெரியக்கூடிய நுரை மாறும் பொழுது எண்ணெய் தயாராகிவிடும். கபக்கட்டு, நெஞ்சிலே கபம் கட்டுகின்றது என்று சொன்னால், இந்த கற்பூராதி தைலத்தை நெஞ்சிலே போட்டு ஆவி பிடித்தோம் என்று சொன்னால் உள்ளே கபம் இலகிவிடும். கொரோனாவினுடைய பாதிப்பில் கூட நுரையீரலிலே கபம் கட்டுவது ஒரு பெரிய பிரச்சனை. இதற்கு கண்டிப்பாக இந்த கற்பூராதி தைலம் நல்ல உபயோகமாகும். நெஞ்சிலும் முதுகிலும் விழாப்பக்கங்களிலும் எல்லாம் கற்பூராதி தைலத்தை பூசி சூடு கொடுப்பதனால் உள்ளே கபம் கட்டாமல் பார்த்து கொள்ளும். அத்துடன் கபசுர குடிநீரும் குடிக்கும் பொழுது அந்த கபம் இலகி நல்ல ரிலீஃப் கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் கற்பூராதி தைலம். நமது எண்ணெய் தயாராகிவிட்டது. வடிபாத்திரத்திலே கற்பூரம் போடப்பட்டிருக்கின்றது. அத்துடன் எண்ணெயை விட்டு கொடுக்க வேண்டும். கற்பூராதி தைலம் தயாராகிவிட்டது. மிக நல்ல ஒரு தைலம். கபத்துக்கும் வாதம் போன்ற வலிகளுக்கும் நல்ல தைலம். இது வடிவதற்கு இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். கற்பூராதி தைலம் இதுதான். நமது வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுபோல ஆரோக்கியமான விஷயங்கள், உணவுகள், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் என்று பலவிதமான விஷயங்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லா தகவல்களும் வந்து கொண்டிருக்கும். வணக்கம், உங்கள் ஹரிஷ் மேக்கோடன்ஸ்.